ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எந்த ஷூ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம்னா நைக்கி வெமரோ 18 தான். ஆல்மோஸ்ட் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் எனக்கு இந்த ஷூ கிடச்சிருக்கு. நிலி 3 இயர்ஸ்க்கு அப்புறம் நைக்கி இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரன்னிங் கம்யூனிட்டிக்குள்ளே பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு இந்த ஷூ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட மிட் சோலுக்காக தான் அவங்க இதில் டியூல் டென்சிட்டி ஃபோம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஜூமெக்ஸையும் ப்ளஸ் அவங்களோட ரியாக்டெக்ஸ் ஃபோமையும் ரெண்டுத்தையும் பிளெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜூமெக்ஸ் எல்லாருக்கும் தெரியும், அது நைக்கியோட ப்ரீமியம் ரேசிங் ஷூவில் யூஸ் பண்ணக்கூடிய அதே மிட் சோலை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஸ்லாப் ஃபோம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழே ஸ்டெபிலிட்டிக்காக ரியாக்டெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுத்தையும் பிளெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பயங்கர எக்ஸைட்டோட இருக்கிறாங்க. அப்பர் வந்து இன்ஜின் மெஷ் எனக்கு தெரிஞ்சு ப்ரீத்தபிலிட்டி இஷ்யூ இருக்காதுன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் டங்க் வந்து கசரேட்டட் டங் அண்ட் லேசிங் சிஸ்டம் அதே தான் எப்பயும் போல் பயங்கர ஃப்ளாலஸாக இருக்குது. ஹீல் கவுண்டர் அண்ட் தென் ஹீல் பேடிங் ரெண்டுமே பயங்கரமாக இருக்குது. திக்காக இருக்குது ஹீல் பேடிங். ஹீல் கவுண்டர் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக இருக்குது. ஹீல் ஸ்லிப்பேஜ் ஆகாது. இதோட இன்னொரு ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணோம்னா அவங்களோட grip வந்து பயங்கரமாக இருக்குது. பூமா grip மாதிரி இருக்குது. எனக்கு வந்து டியூரபிலிட்டியும் ட்ராக்ஷனும் பயங்கரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஜூமெக்ஸ் ஃபோம் இதில் இருக்குது. நான் ஸ்டெப்பிங் பண்ணி பார்த்தேன், பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஹீல் ஸ்ட்ரைக் பண்ணுறவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 44 ஹீலில் 28 4 ஃபுட்டில் இருக்குது. 4 ஃபுட் ஸ்ட்ரைக்கர் நான், எனக்கு அந்த லெவல் பவுன்சினஸ் எனக்கு தெரியல. ஓடி பார்த்தா தெரியும். நெக்ஸ்ட் வீக் நான் இதை ட்ரைன் பண்ணலான்னு இருக்கேன். 100 கிலோமீட்டர் ஒன்றுத்துக்கு டீட்டெயில் ரிவ்யூ போடுறேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். டீட்டெயில் ரிவ்யூவில் நம்ம பார்ப்போம் இது ஒர்த்தா இல்லையா இந்தியன் மார்க்கெட்டுக்குன்ட்டு. பீஸ்.